मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे हरे कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम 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 रामा हरे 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 कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम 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 हरे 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 हरे। जय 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 श्री जय चैतन्य जय नित्यानंदा। जय जय नित्य जय नित्यानंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा हरे कृष्णा। आदिरानी स्तुरवाके कारये भर्त्सना कर्णोत्पाले ताधिकारे यमालय बंदना। अधीराधीशुरवाक्ये कारेय भर्षण கார்னோத்பலே தாடே காரே மாலாய பந்தன. நிதானமற்ற நாயகியோ சில நேரங்களில் தனது நாயகனை கொடிய வார்த்தைகளால் திட்டுகிறாள். சில நேரங்களில் அவளது காதை பிடித்து இழுக்கிறாள். சில நேரங்களில் மலர் மாலையினால் கட்டி போடுகிறாள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, இப்ப வந்து நம்ம வந்து அதிராக்கு போறோம். அதாவது ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கிற ரைட் நிதானம் இல்லாத ஒரு பெண்ணை பத்தி. இப்போ வந்து நிதானம் இருக்கிற அந்த லவர் எப்படி பண்ணுவா நம்ம நேத்து பார்த்தோம். அது என்ன ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டாபிக், இதெல்லாம் மறக்கவே முடியாது நம்ம. அவ எப்படி பிடிப்பா? மாதாஜி அவங்க வந்து ரொம்ப எளிமையா இருப்பாங்க மாதாஜி. ஆஹ் ஆனா வந்து எளிமையா. வார்த்தை வந்து அப்படியே ரொம்ப வந்து சாஃப்டா பேசுவாங்க மாதாஜி. ரொம்ப வெரி நைஸ். அப்புறம் பேசுவாங்க மத்தஜி மாதாஜி. அவங்க வந்துட்டு எதா இருந்தாலும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில காமிச்சுக்க மாட்டாங்க மத்தஜி. அப்புறம் கரெக்ட், வெரி புன்னகையால குட். ஆமா அதை வந்து ஸ்மைலிங்லயே அவங்க காமிச்சிருவாங்க மாதாஜி. ஸ்மைலிங்ல அட் த சேம் டைம் ரொம்ப அட்வான்ஸ் பண்ற அந்த கோவத்தையும், அதாவது அந்த நல்ல வார்த்தைகளை அப்படி நிறுத்திடுவாங்கன்னு. இங்க இருக்கிறவங்க வந்து திட்டுறது கண்ணா புண்ணான்னு. டிபிக்கலி பெரும்பாலும் நம்ம இந்த நிலைமையில தான் இருக்கோம். ரெண்டாவது ரைட், லபோதிபோ லபோதிபோ லபோதிபோன்னு கத்துறது. அதுக்கப்புறம் வந்து சான்ஸ் கிடைக்கிறது இல்லை, இல்லைன்னா ரெண்டு சாத்து சாத்துறது எல்லாமா நம்ம இருக்கோம். அப்படின்னு இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம். பட் நான் ஜென்ரலா பெரும்பாலும் இருக்கிறவங்கள பத்தி சொல்றேன். சரி, ஓகே மாதாஜி, நீங்க எப்படி? ஆனா இல்ல, நான் ரொம்ப தீராவா இருப்பேன். ஆனா மனதளவுலயே ஆனா இல்ல. நம்ம ஏதாவது பேசி குழப்பத்தை உண்டாக்கி அதுக்கப்புறம் 2 மணி நேரம் அவங்க கத்துனாங்கன்னா அதை யார் பொறுத்துப்பான்றதால. சோ தீரான்ற பர்சனாலிட்டிக்கும் இதுக்கும் கூட டிஃபரன்ஸ். அதாவது மனதளவுல நீங்க இப்போ என்ன ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன். வீட்டுல வந்து வெளிப்புறமா தீராவா இருப்பேன், ஆனா மனசளவுல அதீராவா தான் இருப்பேன். உள்ள என்னமோ கோவம் இருக்கும் எல்லாம், ஆனா அதோட எண்ணம் என்ன, மெதுவா டீல் பண்ணணும்ன்றது இல்ல. நம்ம ஒரு 4 கத்த போய் இவங்க திரும்ப ஒரு ஒரு 2 மணி நேரம் கத்துவாங்களே, அந்த 2 மணி நேரம் கத்துறதுக்கு கேட்கறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லையேன்னு. சோ அதனால பெரும்பாலும் பௌதிகத்துல நம்ம ரொம்ப குழப்பத்தில் இருப்போம். ரெண்டுக்கு நடுவுல இருப்போமே தவிர ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ன்றது நம்மள இருக்காது. இப்ப நம்ம அதிராவை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதிரா அதிரா வியாக்கியா வியாக்கே கரே உபஹாசா சாபு ஸ்துதி கபு நிந்தா கபு வா உதாசா. धीरा धीर धीरा धीर वक्रया वक्रवाक्य अपहरे उपहासा कबू कबू सिंधा कबू व उदासिसा उदासा நிதானமும் நிதானமின்மையும் கலந்த கலவையாக இருக்கும் நாயகி எப்போதும் இருபொருள் தரும் சொற்களினால் நகைச்சுவை புரிகிறாள். அவள் சில நேரங்களில் தனது நாயகனை பாராட்டுகிறாள், சில நேரங்களில் திட்டுகிறாள், சில நேரங்களில் அலட்சியப்படுத்துகிறாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ அந்த ஹீரோயின் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில தடவை ட்வீட் பண்ணுவா, சில தடவை கோமா இருப்பா, சில தடவை அப்ரிஷியேட் பண்ணுவா, சில தடவை வந்து திட்டுவாங்க ரைட். சில தடவை வந்து ரொம்ப வித்தியாசமாவும் இருப்பா ரைட். எப்படின்னா வித்தியாசமா எப்படி இருப்பான்னா, அவளோட பிஹேவியர் இன்டிஃப்ரெண்டா இருக்கும். சிரிக்கிறது, அப்ரிஷியேட் பண்றது, இகழ்வது, புகழ்வது அப்படின்னு
மிக்ஸ்டா இருக்கு அப்படின்னு. ஏன்னா அப்போனா திட்டிக்கிட்டே இருந்தா எவனுக்கு பிடிக்கும்? ரைட்? எவனோ எவ்வளோ எப்படி வேணா எடுத்துக்கோங்க. அதனால அந்த மிக்ஸ்டு பிஹேவியர் இருக்கு. மூடா மத்திய பிரகல்பா டினா நாயிகார பேடா முத நாஹி ஜானே மானேரா வைத தியாய விபேதா. सा मध्या प्रगल्भा दिननायिका भेद मुक्ता नाहि जाने मानेर मानेर வைக்கத்திய விபேதா. மயங்கியவள், இடைப்பட்டவள், கர்வமிக்கவள் என்று என்றும் நாயகிகளை 3 வகைகளாக பிரிக்கலாம். மயங்கியவள் புலவியின் நுணுக்கமான தந்திரங்களை பற்றி அதிகமாக அறிவதில்லை. ஹரே கிருஷ்ணா மதே வாழ்வாங்க. இப்ப வந்து ஹீரோயின் வந்து 2ஆ கேப்டிவேட் பண்ணிருக்காங்க. அதாவது ரொம்ப என்ன அப்படின்றது ரைட். கேப்டிவேட்டட்னா மயங்கினவங்க அப்படின்னு. இன்டர்மீடியட்னா 2 இருந்தரம். இம்பூடென்ட் அப்படின்னா ரொம்ப என்ன சொல்வீங்க? தமிழ்ல என்ன போட்டிருக்காங்க இம்பூடென்ட்க்கு? கர்வமிக்கவள் மாதாஜி. ஓகே. கர்வமிக்கவள். இது வந்து ஆமா கரெக்ட். இந்த ஷோயிங் ஆஃப் ரைட். சோ அப்படி இருக்கிறவங்க வந்து இப்ப வந்து இந்த கன்னிங் இத வந்து ஆல்ரெடி மயங்கினவர் ரொம்ப கன்னிங்கா இருக்க மாட்டா. ரைட்? இந்த பொறாமை, கோவம் இதெல்லாம் தெரியாது. ஏன்னா ஆல்ரெடி மயக்கத்துல இருக்காங்க. ஒருத்தர நம்ம இந்த லெவல்ல இருக்கணும் கிருஷ்ணர் கிட்ட. நீங்க எல்லாம் இதெல்லாம் மாதாஜி கிளாஸ் எடுக்கிறாங்க. நான் இதே அப்படி போய் வீட்ல ஃபாலோ பண்ணணும்ன்றதுக்கு கரெக்ட். ஆனா வீட்ல வந்து பரம்புருஷருக்கு நம்ம ரிலேட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? முக ஆகாதியா கரே கேவல ரோதனா காந்தேர பிரிய வாக்கே சுனிஹாய பரஷனா. முக ஆச்சாதி கரே கேவல ரோதன காந்தேர பிரிய வாக்கிய சுனி அய பரசன்ன. மயங்கிய நாயகி தனது முகத்தினை மறைத்துக் கொண்டு அழுகையை மட்டும் வெளிப்படுத்துகிறாள். தனது நாயகனின் இனிய வார்த்தைகளை கேட்கும்போது அவள் மிகவும் திருப்தி அடைகிறாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப ராதாராணியோட பாவம் நீங்க இங்க பார்க்கலாம். அதாவது அவங்க வந்து ஏதாவது இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், கேப்டிவேட் ஆயிட்டாங்கன்னா அவங்க வந்து முகத்தை கவர் பண்ணிட்டு அழுக வந்துடும். ரைட்? அவங்க சொன்னாங்கன்னா அப்ரிசியேட் பண்ணா. சந்திராவலியும் ரொம்ப சாஃப்ட் தான். பட் சந்திராவலி பாத்தீங்கன்னா அந்த பிராக்டிஸும் பண்ணுவாங்க. அதாவது கிண்டல் கிறுக்கா சொல்றது. கிருஷ்ணரை வந்து ஓகே அப்படின்னு கிருஷ்ணர் வந்து இப்ப வந்து போய் கேட்பாராம் ராதாராணி அப்படின்னு. அவர் வேணும்ட்டே பண்ண மாட்டாரு. அவர் ஆக்சிடென்ட்ல சந்திராவலி கிட்ட போயிட்டு ராதாராணி அப்படின்றாரு. ஓகே. சந்திராவலி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கம்சா அப்படின்னுவாங்களாம். கிருஷ்ணர் உனக்கு என்னைய பார்த்தா கம்சா மாதிரியா தோன்றுது? ஏன்னா சம்மந்தமே இருக்காது இல்லையா அப்படின்னு. அப்ப சந்திராவலி அப்ப உன்னை என்ன பார்த்தா உனக்கு ராதாராணி மாதிரி தோன்றதா அப்படின்னு கிண்டல் அடிப்பாங்களாம். அந்த மாதிரி. அதாவது இது வந்து என்ன கிண்டல்னா சும்மா ஜோக் இல்ல, உள்ள என்னமோ செம்ம கோவம் இருக்கும். கரெக்டா? அதனால நக்கலா சொல்லி கவுண்டர் பண்றது. சோ நீ இப்ப சிலர் வந்து எப்படி வீடே 2 ஐ திங்க் பிரபுக்களுக்கு இது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். மிஸ்டேக்ல யாராவது பெண் மனைவியோட பேரை மாத்தி யாராவது சொல்லி எக்ஸ்பீரியன்ஸ் பட்டிருக்கீங்களா? சொல்ல மாட்டேன்றாங்க பிரபுக்கள் எல்லாம். சரி மாதாஜிக்களை கேட்கலாம். உங்க பிரபுக்கள் யாராவது இந்த மாதிரி பேரை மாத்தி சொல்லி எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கா பாஸ்ட்ல? இல்லைங்க மாதாஜி. என்ன சொன்னாலும் நேரடியில தான் சொல்லுவாங்க மாதாஜி. அந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி எல்லாம் சொல்ல மாட்டாங்க. தப்புனா இது தப்புன்னு வாழைப்பழத்தை ஊசி சொல்ல மிஸ்டேக்ல சிப்பை யூஸ் பண்ற பேரு. இப்போ உங்க பேரு ஜெயந்தினா மிஸ்டேக்ல வந்து ரதி அப்படின்னு வாயை விட்டு தப்பான பேரை சொல்லியிருக்காங்களா அப்படின்னு. அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா வீடு 2 ஆகும் அப்படின்னு. இப்போ இந்த காலத்துல வந்து அந்த பிரச்சனையே வேண்டாம். பேர் சொன்னாதானே குழப்பம்ன்றதால பேரே சொல்றது இல்ல. டியர், டார்லிங், ஸ்வீட் ஹார்ட்னு சொல்றது. மிஸ்டேக்ல மாறினாலும் பிரச்சனை என்ன? சேஃபி நான் உன்னை எப்பவுமே டார்லிங் கூப்பிடுவேன், இப்ப நான் உன்னை ஸ்வீட் ஹார்ட்னு கூப்பிடுறேன், அது தப்பா அப்படின்னு ஆயிடும். இப்ப ரொம்ப புத்திசாலிட்டாங்க எல்லாருமே. சரிங்களா? பிரபுவாலும் சரி மாதாஜிகளாலும் சரி அப்படின்னு. मध्ये प्रगल्भाधारे धीरादिविभेदा तारा मध्ये सभार स्वभावे थीना भेदा. मध्ये प्रकल्पतरे धीरादि विभेद தாரே மத்திய சபாரா சுவாபாவை தீன பேத. இடைப்பட்ட நாயகிகள், கர்வமிக்க நாயகிகள் ஆகிய இருவரையும் நிதானமான, நிதானமற்ற, நிதானமும் நிதானமின்மையும் கலந்த என்று பிரிக்கலாம். அவர்களது சுவாபாவங்கள் அனைத்தையும் மேலும் 3 பிரிவுகளாக பிரிக்கலாம். ஹரே கிருஷ்ண. சோ 2 கேட்டகரைசேஷன் சொல்லியிருக்காங்க. என்னன்னா ரொம்ப நிதானம், ரொம்ப ரெஸ்ட்லெஸ், 2க்கு நடுவுல. ரைட்? ரொம்ப பொறுமையா இருக்கிற ஒரு கேட்டகரி நம்ம பார்த்திருப்போம். இந்த காலத்துல இருக்காங்களான்னா இல்ல, பழைய காலத்துல அப்படிதான் இருப்பாங்க. நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் அந்த கேட்டகரியில இருந்திருப்பாங்க. ரொம்ப ரெஸ்ட்லெஸ் வந்து கரண்ட் ஜெனரேஷன். ரைட்? நம்ம எல்லாம் கொஞ்சம் நடுவுல. சோ நம்ம ரிலேட் பண்ணிக்க முடியும். ரைட்? அதனால வந்து இன்னும் அதை வந்து சப்டிவிஷன் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். காயே பிரகார கே மிருத்யு கேலஹாய சமா ஸ்வஸ்வபாவி கிருஷ்ணேரா பாதா யா பிரேம சீமா.
கேக பிரகார கேக மிருத்து கேக கய சம ஸ்வபாவே கிருஷ்ணேரா படாய பிரேம சீமா. இந்த நாயகிகளில் சிலர் அதிகமாக பேசுபவர், சிலர் மிருதுவாக இருப்பார்கள், சிலர் சமநிலையில் இருப்பர். ஒவ்வொரு நாயகியும் தத்தமது சுபாவத்திற்கு ஏற்ப ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பிரேமையின் பரவசத்தினை அதிகரிக்கிறார். ஹரே கிருஷ்ணா மகாராஜ். சில ஹீரோயின்கள் வந்து ரொம்ப பேசுவாங்க லொடலொடா. சிலர் வந்து என்ன மாதிரி வச்சுக்கோங்க ரொம்ப பேசுறது. சிலர் வந்து ரொம்ப மைல்டு, பொறுமை, வார்த்தை 1 2 தான் பேசுவாங்க. சிலர் வந்து பேலன்ஸ்டா இருப்பாங்க. அவங்களோட சொந்த ஹரே கிருஷ்ணா சொந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க. எப்படி பண்றாங்களாலும் அவங்க வந்து கிருஷ்ணரோட பிரேமையில இருக்காங்க. சோ அந்த பாட்டம் லைன் பார்க்கணும். நிறைய பேர் வந்து இது வந்து எங்க அண்ணாவே சொல்லியிருக்காங்க, நீ வந்து கிருஷ்ணா கான்சியஸ் எல்லாம் போடுற, இப்பவும் அதே ஸ்பீட்ல பேசுற, இதே ஜாலியில இருக்க. கிருஷ்ணா கான்சியஸ்ல போயிட்டு காமா இருக்கிறவங்க கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கிருஷ்ணா கான்சியஸ்ல சைலண்ட்னா என்ன அர்த்தம்னா கிருஷ்ணரை தவிர மத்த விஷயங்கள்ல சைலண்ட் தவிர 25 வயசு 30 வயசு பையங்கள சோ சைலண்டா இருக்கணும். கேட்க முடியல. அதான் மைண்ட் மியூட் போட்டேன். சோ அந்த மாதிரி ரொம்ப சைலண்ட் அப்படின்னா மொத்தமே குவைட்டா இருக்காங்கன்றது அர்த்தம் இல்ல. கிருஷ்ணா கான்சியன்ஸ் தவிர வேற எதுவுமே மத்த பிரஜல்பால அவங்க சைலண்ட் பண்ற ஒரே பிரஜல்பா கிருஷ்ணரை பத்தி. சோ இந்த 3 குணங்களும் யாரோட ரிலேட் பண்றாங்கன்னா கிருஷ்ணரோட ரிலேட் பண்றாங்க. கிருஷ்ணர் கிட்ட அவங்க இருக்கிற பாவத்தை. சோ கிருஷ்ணர் கிட்ட நம்ம எப்படி இருந்தாலும் அதுதான் பியூட்டி. நீங்க பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன், பிரயாகராஜோ இல்ல இஸ்கான் மங்களூர்லயோ நம்ம போறச்சே எப்படி சவுண்ட் கிரியேட் பண்ணுவோம், ஒரே டான்ஸ் ஃப்ளோரே அதிருச்சு அப்படின்னு. அதை நம்ம பாக்குறோம். प्राकर्यमार्दवा साम्ये स्वभाव निर्दोषा से स्वभावे कृष्णे कराय संतोषा. பர்கஜ மாதவ சம்பாச சாமிய சம்பவ நிர்தோஷ சேயி சம்பவ கிருஷ்ண கராய சந்தோஷ. சில கோபியர்கள் அதிகம் பேசுபவர்களாக உள்ளனர், சிலர் மிருதுவானவர்களாக உள்ளனர், சிலர் சமநிலையில் உள்ளனர். அவர்கள் அனைவரையும் தெய்வீகமானவர்கள், தோஷமற்றவர்கள். அவர்கள் தத்தமது தன்னிகரற்ற சுபாவத்தினால் கிருஷ்ணரை மகிழ்விக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சில கோபி ரொம்ப லொடலொடன்னு பேசிட்டு இருப்பாங்க, சாஃப்டா இருப்பாங்க. ஆனா எல்லாருமே வந்து அவங்க கிருஷ்ணரை வந்து எப்படி இருந்தாலும் அவங்களோட சொந்தமான குவாலிட்டியில அவங்க மகிழ்விக்கிறாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு என்னன்னா யூஸ்வலா இன்னைக்கு இல்ல கொஞ்ச நாளா நோட்டீஸ் பண்றேன், முன்னெல்லாம் இந்த டிவோட்டிஸ் அட்வான்ஸ்மெண்ட் நம்மளுக்கே தெரியுது பாருங்க. யாராவது ஒருத்தர் படிச்சாங்கன்னா அவங்களுக்கு மேல படிப்பாங்க, அதுக்கு மேல 3வது ஆள் படிப்பாங்க. இப்ப வந்து யாராவது படிக்கிறாங்கன்னா நிறுத்திட்டு நீங்க படிங்க மாதாஜின்னு விட்டு கொடுக்குற பரமான்மை. சிலர் வந்து இப்படிதான் இருந்தாங்க பிகினிங்ல. ஆனா இந்த அசோசியேஷன்ல வந்து ஒருத்தர் சண்டை போடுறாங்கன்னு அவங்களும் அந்த மாதிரி ஆயிட்டாங்க. எப்பவுமே எந்த குரூப்பா இருந்தாலும் பௌதிகமா தெய்வீகமான்றது பக்கத்துல வைக்கிறேன். எதுவா இருந்தாலும் அதுல எது நல்லதோ அதை எடுத்துக்கணும். எது பிடிக்கலையோ நம்மளுக்கு அதை நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து என்ன குணம் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியாது. நம்ம வந்து ராஜசீகத்துல இருக்கோம், ஒருத்தங்க தாமசிக்கத்துல இருக்காங்கன்னா அவங்க எப்பவுமே இயல்பா தாமசிக்கத்துலதான் இருப்பாங்க. அவங்க இறங்கல, ஆனா நான் அந்த லெவல்ல போய் நான் விடுவேனா அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம அந்த இடத்துக்கு இறங்குறோம் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? சோ எல்லாருக்கும் நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஏகத சுனியா பிரபுரா ஆனந்த அபாரா கஹ கஹ தாமோதரா பலி பார பாரா. அந்த ட்ரம்ப் வந்து ஏகதா சுனியா பிரபுர அனந்த அபார 25% கக கக அங்க போகணும். பலே பார பார. இந்த விளக்கங்களை கேட்டு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு எல்லையற்ற இன்பத்தினை உணர்ந்தார். தொடர்ந்து பேசும்படி அவர் சொரூப தாமோதரை மீண்டும் மீண்டும் வேண்டினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதெல்லாம் பார்த்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து பெண்கள், அதாவது நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம் கிருஷ்ணதாசி தேவிதாசி என்ற பெண்களை கூட அவர் வந்து அவங்க மூலமா வர பாட்டு கூட அவர் கேட்க மாட்டாரு. அப்படி இருக்கிறவர் இந்த மாதிரி ப்ராப்பர் லவ் அஃபேர் கதை போயிட்டு இருக்கு, அதுவும் 3 கேட்டகரி. ஓகே, அப்படி இருக்கச்சே ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா ஸ்வரூப் தாமோதர சொல்லுங்க மேல மேல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருன்னா அப்போ அவரோட பாவம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து இது எல்லாமே வந்து பக்தி பாவத்துல இருக்குன்றது நம்மளுக்கு உணரப்படுத்துறாங்க. தாமோதர காய கிருஷ்ணா ராசிகா சேகரா ராசா ஆஸ்வாதகாரா ராசமய கலேவரா. தாமோதர கோஸ்வாமி கூறின் ஹரே கிருஷ்ண. தாமோதர காகே கிருஷ்ண ரசிக சேகர ரச ஆஸ்வாதக ரசமய கலேவர.
தாமோதர கோஸ்வாமி கூறினார். கிருஷ்ணரே எல்லா தெய்வீக ரசங்களின் நாயகர். அவரே எல்லா தெய்வீக ரசங்களை சுவைப்பவர். அவரது திருமேனி தெய்வீக ஆனந்தத்தினால் உருவானது. மாதாஜி யாரும் படிக்காதனா படிச்ச மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா. வேற இது வரைக்கும் யாருமே படிக்காதவங்க நெக்ஸ்ட் ஸ்லோகா படிங்க. எண்ட் ஆயிட்டு இருக்கும் ஆல்மோஸ்ட். பிரேமமயா வாபு கிருஷ்ணா பக்த பிரேமாதீனா சுத்த பிரேம ரச குணே கோபிகா பிரவீனா. ஜெயந்தி மாதாஜி முடிச்சிடுங்க, அடுத்ததை சொன்னேன். சரி சரி, சாரி, நீங்க முடிச்சிட்டீங்கல்ல. யாராவது படிக்காதவங்க இருக்கீங்களா? இது வரைக்கும் நான் இந்த தடவை படிக்கல, இன்னைக்கு ஐ வாண்ட் டு ரீட்னு ஏதாவது இருந்தா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரேமமய கிருஷ்ணா பக்த பிரமோதினா சுத்த பிரேம ரச குணே கோபிகா பிரவீணா. கிருஷ்ண பிரேமியை மயமானவர். அவர் எப்பொழுதும் தமது பக்தர்களின் பிரேமைக்கு கீழ்ப்படிந்தவர். கோபியர்கள் தூய பிரேமியிலும் தெய்வீக ரசத்தின் உறவுகளும் மிகுந்த அனுபவம் கொண்டவர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். கிருஷ்ணர் வந்து லிட்டரலி பாதத்துல இருக்காரு. எதுக்கு? யாருக்குன்னா டிவோட்டிஸ்க்கு. என்ன மாதாஜி அப்படின்னா, எந்த ரசத்துல இருந்தாலும் பாத்தீங்கன்னா, நீங்க வந்து வாத்சல்ய பாவத்துல நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஆல்ரெடி, யசோதமாயி கட்டி போட்டிருக்காங்க. அப்போ மாதுரிய பாவத்துல யார் கட்டி போட்டார் அவரு? அர்ஜுனர், இது பலராமர். மாதுரிய பாவம். பலராம் கட்டி போடவே இல்லை அவரை. ராதாராணி. எக்ஸலென்ட், ராதாராணி கட்டி போட்டாங்க. ஏன்னா இங்க கலாட்டெல்லாம் நடந்து அவர் அதே தீபாவளி நாள் பல வருடங்களுக்கு அப்புறம் லேட்டா போறாரு. அப்ப ராதாராணி ஃபர்ஸ்ட் யூஆர் லேட் அப்படின்னு கட்டி போட்டாங்க. அப்போ சாக்கிய பாவத்துல யார் கட்டி போட்டாங்க? அது யார் எடுத்துக்கிறா? ரவி பிரபு, கொஞ்சம் நீங்க மியூட் போடுங்களேன். நான் அடிக்கடி மியூட் போட்டுட்டு இருக்கேன், நீங்க அன்மியூட் ஆயிட்டே இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. இது ராதாராணி, சாரி, சாக்கிய பாவத்துல யார் கட்டுறாரு அவரை? சாக்கியபாவம் அர்ஜுனா மாதாஜி. அர்ஜுனர், கரெக்ட். கயிறோட கட்டலாலும் உடம்பால அவர் வந்து ஃபோர்ஸ் யூஸ் பண்றாரு. சாக்கிய பாவமா எக்ஸிபிட் பண்ணி தாசிய பாவத்துல கணப்பரிமாணம் உங்களுக்கு தெரியாது. வேலை ஒண்ணு பண்ணிருக்காங்க, அப்படியே கேஷுவலா தான் இருப்பாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, தாசிய பாவம் யார்? ஹனுமான் மாதாஜி. தாசிய பாவத்துல அவர் கட்டி போடவே இல்லையே. அவர் எங்க கட்டி போட்டாரு? ராமரெல்லாம் அவர் கட்டி பிடிக்க கூட மாட்டாரு. அவ்வளவு பயம், அவ்வளவு மரியாதை. அதனாலதான் மரியாதை புருஷர் அப்படின்ற பேரு ராமருக்கு வந்துச்சு. நம்ம கிருஷ்ணர் தான் பிரேம புருஷன், எல்லாம் ஓட்டலாம். அது பண்ணா அது ஏதோ கேஷுவலா நடந்த மாதிரி தான். யாரு போட்டாங்க ஞாபகம் இருக்கா? நம்ம தாசிய பாவல இன்ஃபேக்ட் தோ எக்ஸிபிட்டட் ஆஸ் ஃப்ரெண்ட்ஷிப் சாக்கிய பாவ், ஆனா உள்ள இருக்கிற பாவம் தாசிய பாவ். சகாதேவ் இவர் வந்து ஸ்பையா போறாரு இல்லையா, தூதனா போறச்சே துரியோதனுக்கு போக கூடாது, அவமானப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கண்டிப்பா கட்டி போட்டுடுறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்போ இது வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல படிக்கலாம். இதோட நம்ம நிறுத்திடலாம். வாஞ்சா கல்ப தருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஏதாவது சந்தேகம்